இருந்துச்சு. அந்த டைம் நம்ம அது ஜாலியாக சிரிச்சு பார்த்துட்டு போயிட்டோம். அது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்த பேசின படம் அது. ஒரு ஆணவ கொலைக்கு எதிராக ஒரு படத்தோட சட்டையிறது. எஸ், வருத்தப்படாத வாலிபர் சங்கம் சாதாரணமான ரொமான்டிக் காமெடி ஃபில்ம். இதில் இருக்கிற ஹானர் கில்லிங்க்கு அகேன்ஸ்டாக இருக்கிற சர்க்காஸ்டிக் ஸ்டோரி இப்போ திரும்ப ரீவாச் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கௌரவ கொலைகளுக்கு அவ்வளோ சர்க்காஸ்டிக்கா அவ்வளோ கிண்டலா ஒரு படம். அதுதான் கரெக்டான பொலிட்டிக்கல். இப்போ வருத்தப்படாத வாலிபர் சங்கம் 2 எடுக்க போறேன்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அது ரியோ ஹீரோவா நடிக்க போறாராம். மச்சி இவன்டா தூணு ஃபர்னிச்சர் அது வரைக்கும் உடைச்சது பத்தாதுன்னு இதுவரைக்கும் உடைச்சல பத்தாதா? நீங்க என்ன வேணா பண்ணுங்க, ஆனா எங்களுக்கு டீமான மியூசிக் டைரக்டரா போட்டே ஆகணும். அந்த கூட வாரி வாரி கொடுக்கிறோம் அவங்க மேபி சிவகார்த்திகேயன் பார்ட் 2 நடிக்கிறேன்னு சொல்லியிருந்தா ஹிமான் ஒத்துருக்க மாட்டார். ரியோ நம்ம எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல் பண்ண பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது பொண்ணுங்களே இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா.